அநேக மக்கள் they are trying to behave like Jesus. இயேசுவை போல நடக்கும்படியாய் முயற்சிக்கிறார்கள். They come to the meeting. கூட்டத்துக்கு வருகிறார்கள். They say, okay, I must do this, I must do this. நான் இதை செய்யணும் அதை செய்யணும். Church becomes like a self improvement program. சபை என்பது சுய மேம்பாட்டு நிகழ்ச்சியை போல மாறி விடுகிறது. These and the big corporations and all, they get some people to teach executives how to improve your behavior with your workers. பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளிலே வந்து பயிற்சி கொடுப்பார்கள். சுய மேம்பாட்டு பயிற்சி எப்படி நீங்கள் மற்றவருடைய நடத்தையிலே முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். They don't love the workers, but for the sake of prosperity in the company, they act in a வேலை செய்கிறவர்கள் மீது ஏதோ அவருக்கு அன்பு வந்து விட்டது என்றெல்லாம் அர்த்தம் அல்ல. கம்பெனியிலே லாபம் ஈட்ட வேண்டும். And to many Christians, that is what a church service is. அநேக கிறிஸ்தவர்களுக்கும் சபை கூட்டம் என்றால் இப்படித்தான். You must behave like this. இப்படி நடந்து கொள்ள வேண்டும். You mustn't do this. You must. இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது. And they try to behave like Jesus. இயேசுவை போல் நடந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். It's imitation. அது காப்பி அடிப்பது. The Bible does not speak about imitating Christ. கிறிஸ்துவை காப்பி அடிங்கள் என்று வேதம் சொல்லவில்லை. But partaking of his nature. ஆனால் அவருடைய சுபாவத்திலே பங்கு பெற வேண்டும். It's very different. இது வித்தியாசமானது. Imitating we can't carry on for long. நாம் ஒருவரை பார்த்து காப்பி எடுத்து அதுபோல பாசாங்கு செய்வது என்பது அதிக நாட்களுக்கு வராது. Nowadays there are people who train dogs in such a way that dogs will obey immediately. இப்பொழுதெல்லாம் நாய்க்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். எதை சொன்னாலும் டக் டக் என்று நாய் செய்யும். Pick up that stick. அந்த குச்சியை கொண்டு வா. அந்த குச்சியை கொண்டு வா. Keep the juicy food in front of the dog. நல்ல நாவு தண்ணீர் ஊற ஒரு அருமையான எலும்புகளை எல்லாம் நாய்க்கு முன்னால் வையுங்கள். And tell the dog, don't eat now. இப்போ சாப்பிட கூடாது. The dog mouth is watering and it doesn't eat. நாய் வந்து தண்ணீர் ஊட்டி கொண்டே இருக்கு நாவில இருந்து. It's amazing. ஆனா சாப்பிடாது. Amazing how they train dogs. எப்படி இப்படி நாய்க்கு பயிற்சி கொடுக்கிறார் என்பது வியப்பாக இருக்கிறது. Now here's dog being trained. ஒரு நாய் இப்படி பயிற்சி கொடுக்கிறது. Don't say baba, say meow meow. நாயை பார்த்து லொல் லொல் என்று குலைக்காதே, ஆனா மியாவ் மியாவ் என்று சொல்லு என்று சொன்னால் The dog is trained. நாய் இப்படி சொல்லுகிறது. Meow meow. எப்பொழுதுமே மியாவ் மியாவ் என்று சொல்லுகிறது. And so somebody comes to the house in the other room, they hear meow meow. So you got a nice cat here. வீட்டுக்கு யாரோ வருகிறார், அடுத்த அறையிலே மியாவ் மியாவ் என்று சத்தம் கேட்கிறது. நல்ல பூனை வச்சிருக்கீங்களே பிரதர். It's trained so well. It just says meow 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 meow. அது மியாவ் மியாவ் என்று சொல்வதற்கு அவ்வளவு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. One day on the road, another dog just barks at it, and suddenly the old nature comes out of this dog. ஒரு நாள் ரோட்ல இன்னொரு நாய் வந்த உடனே போதும், அந்த மியாவ்லாம் மறந்து போய் விட்டது. இப்ப லொல் லொல் என்று குலைக்கிறது. This is how many believers are. இதுதான் அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள். Try to imitate Christ for days on end. அவர்கள் பல நாட்கள் இயேசுவை போல பாசாங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லி காப்பிடுகிறார்கள். One day something happens on the road or somewhere. ஒரு நாளிலே ரோட்ல எங்கேயோ ஒரு நடந்து விட்டது. And the old nature comes right out. அங்கே பழைய சுபாவம் வந்து குலைக்கிறது. This is the problem with imitation. இதுதான் ஒருத்தரை காப்பி எடுப்பதனுடைய விளைவு. But this is what's happening in many churches. The dog trainer is the pastor training everybody how to behave. நாய்க்கு பயிற்சி கொடுப்பது போல பாஸ்டர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பயிற்சி கொடுக்கிறார். அநேக சபைகளில் இப்படி நடக்கிறது. There is a better way. ஆனால் மேன்மையான ஒரு வழி உண்டு. Peter speaks about it. பேதுரு அதை குறித்து பேசுகிறார். 2 Peter chapter 1. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம். 2 Peter chapter 1. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம். He says the greatest promise God has given us is this. தேவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வாக்குத்தத்தம் இதுதான். He says there are many magnificent and precious promises in verse 4. மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். All these promises இவன் எல்லா வாக்குத்தத்தங்களிலேயும் that you might partake of the divine nature. நீங்கள் அந்த தெய்வீக சுபாவத்திலே பங்கு பெற வேண்டும் என்று. Not that you might imitate Christ. கிறிஸ்துவை காப்பிடிப்பதல்ல. But that you might get his nature. அவருடைய சுபாவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். If only God can do this. தேவன் மட்டுமே இதை செய்ய முடியும். If God puts the nature of a cat inside that dog, அந்த நாய்க்குள்ளாக பூனையினுடைய சுபாவத்தை தேவன் வைத்து விட்டால், then nobody has to train it. யாருமே அதற்கு பயிற்சி கொடுக்க தேவையில்லை. It'll automatically say meow meow. Even if other dogs jump on it and shout on it, it'll still say meow. மற்ற நாய்கள் வந்து இதை தாக்கினாலும் அது இன்னும் மியாவ் மியாவ் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கும். Because it's not imitating. அது என்னடா இப்பொழுது காப்பிடிப்பதில்லை. It is partaking of another nature. வேறொரு சுபாவத்திலே அது பங்காக மாறுகிறது. Or take a pig and a cat. ஒரு பன்றியையும் ஒரு பூனையும் எடுத்துக் கொள்ளுங்கள். So different nature. ரெண்டுக்கும் வித்தியாசமான சுபாவங்கள். Pig is so dirty. பன்றி அசுத்தமா It's இருக்குது. not taught. அது சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. When a little baby pig is born, ஒரு பன்னிக்குட்டி பிறக்கிறது. the mother doesn't say now you must be dirty, right? Don't forget you have to be dirty. ஏய் நீ பன்னிக்குட்டி ஆகவே நீ அசுத்தமாய் தான் இருக்க வேண்டும் என்று தாய் கற்பிப்பதில்லை. You must not love cleanliness, you must love the filth. நீ சுத்தத்தை நேசிக்க கூடாது, அசுத்தத்தை தான் நேசிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறதா? இல்லை, ஒன்றுமில்லை. It's automatically nature, it loves the filth. அது தானாகவே அசுத்தத்தை நேசிக்கிறது, அது சுபாவம். And when little kittens are born to a cat, பூனைக்கு பிறக்கிறது. Mother doesn't say no, don't be like the pig, you must be clean, you ஏய் lick yourself. நீ பூனைக்குட்டி நீ பன்னிக்குட்டியை போல இருக்க கூடாது, நீ நக்கி சுத்தம் பண்ணிக்கொள்ள என்று சொல்ல தேவையில்லை. No instruction.
எந்த ஒரு அறிவுரையும் இல்லை. It is nature. அது சுபாவம், தன்மை. You understand? Partaking of God's nature. தேவனுடைய திவ்ய சுபாவத்திலே பங்கு பெறுவது என்றால் என்ன என்று விளங்கிக் கொண்டீர்களா? Let's take an example. ஒரு உதாரணத்தை We எடுத்துக்கொள்வோம். were born partaking of Adam's nature. நாம் ஆதாமுடைய சுபாவத்திலே பங்கெடுத்து தான் நாம் பழகி விட்டோம். And boy, Adam's nature did a first class job in all of us. நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆதாமுடைய சுபாவம் ஒரு அற்புதமான ஒரு பணி Nobody செய்திருக்கிறது. taught us to be angry. கோபப்படும்படியா யாரும் சொல்லிக் கொடுக்க Nobody taught தேவையில்லை. us to tell lies. பொய் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. Nobody taught us to fight. சண்டை போட யாரும் சொல்லிக் கொடுக்க Nobody taught தேவையில்லை. us to cheat. ஏமாற்ற சொல்லிக் Nobody கொடுக்கவில்லை. taught us to be crooked. தந்திரமா இருக்க யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. Adam's nature did it all. ஆதாமுடைய சுபாவம் எல்லாவற்றையும் செய்து விட்டது. What a perfect job Adam's nature did to give us ஆதாமுடைய his nature. சுபாவம் இப்படிப்பட்ட சுபாவத்தை கொடுப்பதில் என்ன பூர்ணமான ஒரு வேலையை செய்து விட்டது? Didn't it do it in all of us? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில செய்யவில்லையா? Now do you think when God gives us his nature is going to be inferior to that? தேவன் தம்முடைய சுபாவத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது அது அதை காட்டிலும் கீழானதா இருக்கும் என்று நினைக்கிறீங்களா? As perfectly Adam imparted his nature to us. எப்படி ஆதாம் பூர்ணமாய் தன்னுடைய சுபாவத்தை நம்மளே கொடுத்து விட்டார் அதே போல made us evil from head to foot. தலையிலிருந்து கால் வரை நம்மை பொல்லாதவர்களாய் மாற்றினது போல Even if we behave nicely on the outside. வெளியே நன்றாக நடந்து கொண்டாலும் It's all an act. எல்லாம் நடிப்பு தான். I think of these salesmen who sell shoes in a shoe shop. ஒரு ஷூ கடையிலே சேல்ஸ்மேன் இருக்கிறார், வியாபாரி. Some lady comes. ஒரு பெண் வருகிறார். This shoe, that shoe, the other shoe, the other shoe. இது வேண்டாம், இது கொடுங்க, இது வேண்டாம், அது கொடுங்க, இது வேண்டாம், அது கொடுங்க. After 25 shoes, 25 ஷூக்களை பார்த்த பிறகு the shoe salesman is fed up with this lady. அந்த வியாபாரி பாவம் அங்க இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன் சரித்து போய்விட்டது. இந்த போதும் போதும் ஆயிடுச்சு. I smile and say, thank you so much for coming, please come again. அவர் புன்முறுவல் செய்து கொண்டே நன்றி மீண்டும் வருக என்று சொல்லுகிறார். Inside he says, this devil of a woman, why is it? ஆனா உள்ள பேய் மாதிரி வந்திருக்கே இந்த பொண்ணு என்று சொல்லுகிறார். But what a good act it is, these salesmen. ஆனால் அந்த சேல்ஸ்மேன் பாருங்க எவ்வளவு பயிற்சி கொடுத்து அங்க நடிக்க வைத்திருக்கிறார். I'm reminded of many Christians. அநேக கிறிஸ்தவர்கள் எனக்கு ஞாபகம் வருகிறது. Imitation and acting. அங்கே நடிப்பு, பாசாங்கு. What we need is nature. நமக்கு தேவையானதெல்லாம் அந்த திவ்ய சுபாவத்தை பங்கு பெற வேண்டும். Gives us his nature. தேவன் தம்முடைய திவ்ய சுபாவத்தை நமக்கு கொடுக்கும் பொழுது நன்மையான சகோதரர்களே, this is the purpose of being filled with the Holy Spirit. இதுதான் பரிசுத்த ஆவியானவராலே நிறைவதனுடைய நோக்கம். The Spirit of God came on Mary, she could never produce Jesus otherwise. பரிசுத்த ஆவியானவர் மரியாள் மேல் வந்திருக்காவிட்டால் இயேசு கிறிஸ்துவை அங்கே உண்டாக்கி இருக்க முடியாது. Is there any other way she could do it? வேறு ஏதாவது ஒரு விதத்திலே கிறிஸ்துவை உருவாக்கி இருக்க முடியுமா? முடியாது. Try as much as you like, she couldn't produce Jesus. எவ்வளவு முயற்சித்தாலும் இயேசுவை உண்டாக்க முடியாது. Only the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே. I want to say to you, நான் உங்களுக்கு சொல்கிறேன், many people have done a wonderful job of imitating Christ. கிறிஸ்துவை போலவே நடிப்பதற்கு அநேகர் அற்புதமான வேலையை செய்திருக்கிறார்கள். You all know Mahatma Gandhi. மகாத்மா காந்தி தெரியுமா? What a wonderful job he did of imitating Christ. அவர் கிறிஸ்துவை போலவே நடந்து கொள்ள வேண்டும் என்று எவ்வளவு அற்புதமான வேலை செய்தார். Bind the wounds of lepers. குஷ்டரோகிகளுடைய காயங்களை கட்டுதல், Go around with the dhoti. ஒரு வேட்டியை கட்டி கொண்டு போவது, Very simply. எளிமையான வாழ்க்கை வாழ்வது, Keep away from sexual sin. பாலியல் பாவத்தை விட்டு தவிர்த்துக் கொள்வது. It was on the outside. அது புறமான காரியம். Divine nature is something completely different. திவ்ய சுபாவம் என்பது முற்றிலும் வித்தியாசமானது. It's from within. அது உள்ளே இருந்து வருகிறது. Just like a cat loves to be clean. எப்படி ஒரு பூனை சுத்தமாக இருப்பதை நேசிக்கிறதோ. You know the picture of the Holy Spirit as a dove. பரிசுத்த ஆவியானவர் புறாவுக்கு ஒப்பாய் இருக்கிறார். Dove does not like dirty things. புறாவுக்கு அசுத்தமானது பிரியமல்ல. You know from Noah's ark. நோவாவுடைய பழி, The crow went out. காகம் முதல் வெளியே வந்தது. It's all the dead flesh floating around. அங்கே அழுகி போன மாம்சம் எல்லாம் மிதக்கிறதை அந்த காகம் பார்த்தது. It says, wow, what a feast I had. ஓ எவ்வளவு அருமையான விருந்து என்று உட்கார்ந்து சாப்பிடுகிறது. I don't want to go to that rotten old ark anymore. இனிமேல் அந்த கெட்டு போன பேழைக்குள்ளே நான் போக கூடாது. I never came back. காக்காய் திரும்ப வரவில்லை. காகம். The dove went out and saw the same stuff. ஆனால் புறா வெளியே போகிறது, அதே காரியங்களை பார்க்கிறது. It says, I'm hungry, but I don't want to touch this. எனக்கு பசி இருக்கிறது, ஆனால் எதையெல்லாம் தொட விரும்பவில்லை. That's nature. அதான் சுபாவம். That crow is a picture of the flesh, and the dove is a picture of the Holy Spirit. காகம் மாம்சத்தினுடைய அடையாளம், இங்கே புறா பரிசுத்த ஆவியானுடைய All these things அடையாளம். are pictured in the Old Testament. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே சித்திரமாய் நமக்கு If சொல்லப்பட்டிருக்கிறது. you go out into the world and you enjoy it, then you know you're in the flesh. உலகத்துக்குள்ளாக போய் அதை நீங்கள் சந்தோஷித்தால் நீங்கள் மாம்சத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். Go out and see these things, I don't want all this. ஆனால் நீங்கள் உலகத்துக்குள்ளாக போய் என்று
சொன்னார், Holy Spirit has given you a nature. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு சுபாவத்தை கொடுத்திருக்கிறார். You don't envy the people who are living in sin. You feel sorry for them. பாவத்திலே வாழ்கிறவர்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டீர்கள், அவர்களுக்காக பரிதாபப்படுவீர்கள். The dove looks at that crow eating all that rotten flesh and he doesn't say, "Oh, he's enjoying that." அந்த புறா மாம்சத்தை தின்னு கொண்டு இருக்கக்கூடிய காக்காவை பார்த்து அது மட்டும் சந்தோஷமா இருக்கிறது நினைக்கிறதா? Sorry for that, eating that rotten stuff. இந்த அழுகி போன மாம்சத்தை சாப்பிடுற காகத்தை பார்த்ததுக்கு வருத்தப்படுகிறேன். Nature never makes you feel jealous of somebody. ஆகவே இந்த சுபாவமானது மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட வைக்காது. Do you feel jealous of somebody who's very rich and who's got a 10 times better car than you? உங்களை காட்டிலும் 10 மடங்கு நல்ல நேர்த்தியான காரை வைத்திருக்கிறவர்கள் பணக்காரர்களை பார்த்து உங்களுக்கு பொறாமை வருகிறதா? That's like one crow, feeling jealous of another crow getting more meat. அது எதற்கு ஒப்பா இருக்குதுன்னா, ஒரு காகம் நான் கொஞ்சம் தான் அழுகி போன மாம்சத்தை சாப்பிடுறேன், அந்த காகம் நிறைய மாம்சத்தை சாப்பிடுகிறது என்று பொறாமைப்படுவது போல. Dove is not bothered. ஆனால் புறாவுக்கு அதெல்லாம் பொருட்டல்ல. I don't want that. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. I want to be pure. நான் சுத்தமா இருக்க வேண்டும். Nature is a wonderful thing. இந்த சுபாவம் என்பது அற்புதமான ஒரு காரியம். They couldn't have it in the Old Testament. பழைய ஏற்பாட்டில் அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியாதது. The laws improve your character. பழைய ஏற்பாட்டுடைய பிரமாணம் உங்களுடைய குணாதிசயத்தை மேம்படுத்துகிறது. பிரமாணம் covenant is nature. புது உடன்படிக்கை என்பது சுபாவத்திலே மாற்றம். So what I want to say to you is don't be satisfied until nature has taken over. ஆகவே உங்களுடைய சுபாவமே அங்கே மாற வேண்டும், அதுவரை நீங்கள் திருப்திப்பட வேண்டாம். God must bear witness to you. தேவன் அதற்கு சாட்சி பகர வேண்டும். That's how even the church is born in different places. இப்படித்தான் பல இடங்களிலே சபை பிறந்தது. Here in Singapore also about 30 years ago we tried to start a church. சிங்கப்பூரிலே 30 ஆண்டுகள் முன்பதாக ஒரு சபை ஆரம்பிக்க வேண்டும் என முயற்சித்தோம். I came to a Chinese assembly here then. அப்பொழுது சைனா சபைக்கு வந்தேன் இங்கே. And I preached there and there were some young people who were really interested. அங்கே நான் பிரசங்கித்தேன், அதிலே சில வாலிபர்கள் விருப்பமுள்ளவர்களாக இருந்தார்கள். Some good Chinese young brothers. நல்ல சீன வாலிப சகோதரர்கள். I had a few conferences with them also. அவரோடு கூட சில கான்ஃபரன்ஸ் கூட்டங்கள் நடந்தது. But they got attracted by other things. ஆனால் மற்ற காரியங்களால் அவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். Foreign trips. வெளிநாட்டு பிரயாணங்கள். And they wanted to have nothing more to do with me. அதுக்கு பிறகு உங்களுடைய தொடர்பு உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி போய்விட்டார்கள். I said goodbye, God bless you. தேவனை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி டாடா காண்பித்து I have விட்டேன். no desire to build a church anywhere in the world. உலகத்தில் எந்த பகுதியிலும் சபையை கட்டுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. If God wants to do it, let him do it. கர்த்தர் விரும்பினால் அதை கட்டுவார். If he doesn't do it, that's fine. I got other places to go. அவர் கட்டவில்லை என்று சொன்னால் எனக்கு போவதற்கு வேறு இடங்கள் இருக்கிறது. So in these 30 years I traveled many other places. ஆக இந்த 30 ஆண்டுகளாக பல வேறு இடங்களுக்கு பிரயாணம் செய்திருக்கிறேன். God planted different churches. அங்கே தேவன் பல விதமான சபைகளை ஏற்படுத்த ஸ்தாபித்தார். Then last year I suddenly had a burden. I said, let's try Singapore again. அவை கடந்த ஆண்டு எனக்கு ஒரு பாரம் ஏற்பட்டது. சரி, சிங்கப்பூர்ல மீண்டுமாய் ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். I didn't know what God would do. தேவன் என்ன செய்வார்னு எனக்கு தெரியாது. Because for so many years nothing happened here. ஏன்னா அநேக ஆண்டுகளாக இங்கு ஒன்றும் நடைபெறவில்லை. And somehow God did something. எப்படியோ தேவன் ஒரு காரியத்தை இங்கே செய்தார். அது நான் அல்ல. It was not any brother. எந்த சகோதரனும் அல்ல. It was God. தேவனே அதை செய்தார். And we praise the Lord. நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோம். Those who God has chosen தேவன் தெரிந்து கொண்டவர்கள் to be a little fellowship here. இங்கே ஒரு சிறு ஐக்கியத்தை உண்டாக்கக்கூடிய A light that shines for God. தேவனுக்கென்று பிரகாசிக்கக்கூடிய ஒரு சுடர். It's not how many people there are. எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் என்பது பொருட்டல்ல. You see these street lights, a small, powerful sodium vapor lamp. சோடியம் வேப்பர் லேம்ப் என்று சொல்லப்படுகிற சக்தி வாய்ந்த மின்சார ஒளி விளக்குகளை பாருங்கள். It lights up the whole street. அது முழு தெருவுக்கும் வெளிச்சம் It's கொடுக்கிறது. not the size of the bulb. அது அந்த பல்பினுடைய அளவு அல்ல, It's the power. அது சக்தி. Why did Jesus say you're like salt? நீங்கள் உப்பை போல இருக்கிறீர்கள் என்று ஏன் இயேசு சொன்னார்? How much salt do you put in your whole plate of rice? ஒரு பிளேட் சாதத்திற்கு எவ்வளவு உப்பு போட வேண்டும்? So little. கொஞ்சம் உப்பு போட்டால் போதும். Jesus was emphasizing quality. இயேசு எப்பொழுதுமே தரத்தை வலியுறுத்தினார். You don't need a bucket full of salt. உங்களுக்கு ஒரு பக்கெட் நிறைய உப்பு தேவையில்லை. If it has no savor, Jesus said, அதற்கு உப்பு சாரமற்று போய்விட்டால் even a bucket will not change this taste. உப்புக்கு சாரம் இல்லை என்று சொன்னால் ஒரு பக்கெட் உப்பை போட்டாலும் அது சுவை மாற்றாது. Strong salt, a few bits of it is enough. சாரமுள்ள உப்பாக இருந்தால் கொஞ்சம் போட்டால் போதும், அது உப்பு எல்லாவற்றுக்கும் பரவிடும். The other picture you said you're the light. இன்னொரு காரியத்தை சொல்கிறார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். How much space does a bulb take in a room? ஒரு அறையிலே ஒரு பல்பு எவ்வளவு இடத்தை எடுத்துக்கொள்ளும்? Such a small space in the room. ஒரு அறையிலே சின்ன இடத்தை எடுத்துக்கொள்கிறது. It lights up the whole room. ஆனால் முழு அறைக்கு வெளிச்சம் கொடுக்கிறது. It's not size, it is power. அளவு அல்ல, வல்லமை. The two examples Jesus used, salt and light.
ஆகவே ஒளியும் உப்பும் இரண்டு உதாரணங்களை பயன்படுத்துகிறார். ஒரு செய்தி, it's not size, அளவு அல்ல, power, சக்தி, nature, சுபாவம். it's the nature of salt to make something salty. ஒரு இதிலே உப்பு சுவை கொடுப்பதற்கு உப்பினுடைய சுபாவம். Nature of light to drive out darkness. இருளை விரட்டி அடிப்பதற்கு ஒளியினுடைய சுபாவம். God's nature, that's what we need to seek for. தேவனுடைய சுபாவத்தை தான் நாம் தேட வேண்டும். When we are filled with the Holy Spirit, it's God's nature that நாம் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படும் பொழுது தேவனுடைய சுபாவம் அங்கே வெளிப்படுகிறது. That's why I say it's a foolish man who keeps his TV room locked up and his library locked up and his finance room locked up. டிவி அறையையும் புத்தக அறையையும் பண அறையையும் பூட்டி கொண்டு இருக்கக்கூடியவன் அவன் புத்தியினர். And trying to behave like in a Christian way on the outside. ஆனால் வெளியே பார்ப்பதற்கு கிறிஸ்தவனை போல நடந்து கொள்கிறவன். It's exactly like a dog saying meow. ஒரு நாய் மியாவ் சொல்கிறது போலவே. It's you can fool others, but one day in a time of temptation you'll see you're not changed. மற்றவர்களை ஏமாற்றி விடலாம், ஆனால் சோதனை என்று வரும்பொழுது நீங்கள் மாறவில்லை என்பதை விளங்கிவிடும். I want every part of my life to be filled with the Holy Spirit. ஆண்டவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். And I want to do my small part to build the body of Christ here. ஆண்டவரே, இங்கே கிறிஸ்துவின் சரீரம் கட்டப்படுவதற்கு என்னுடைய சிறு பங்கை நான் கொடுக்கட்டும் ஆண்டவரே. That's what we testify to in the breaking of bread. ஆகவே அப்பம் விற்கிற ஆராதனையில் அதைத்தான் நாம் சாட்சி பகிர்கிறோம். When we take part of the bread, நாம் இந்த அப்பம் விற்கும் ஆராதனையில் பங்கு பெறும்போது with all of us, நாம் எல்லாரும் the way in which Jesus said, இயேசு சொன்னார், you're all one. நீங்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறீர்கள். You're committed to each other. ஒருவருக்கொருவர் நீங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிறீர்கள், அர்ப்பணித்திருக்கிறீர்கள். When we drink the cup, நாம் இந்த பாத்திரத்திலே பானம் பண்ணும் பொழுது there's a sense of equality. அங்கே எல்லாரும் சமம் என்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. I may be more spiritual than many of you. உங்களை அநேகரை காட்டும் நான் அதிக ஆவிக்குரியவனாக இருக்கலாம். I don't drink a bigger cup than all of you. ஆனால் உங்களை காட்டும் நான் பெரிய பாத்திரத்திலே பானம் பண்ணுவதில்லை. இல்லை. Same size. அதே கோப்பையின் அளவுதான். The same blood of Christ that cleanses you cleanses you. உங்களை சுத்திகரித்த அதே இயேசுவின் ரத்தம் தான் என்னையும் சுத்திகரித்திருக்கிறது. There's a sense of equality when we break bread together. ஆக எல்லாரும் சேர்ந்து அப்பம் விற்கும் பொழுது நாம் எல்லாரும் சமம் என்று சொல்கிறோம். We are committed to one another. ஒருவருக்கொருவர் நாம் அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். And we are equal before Christ. தேவனுக்கு முன்பாக நாம் கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் எல்லாம் சமமானவர்களாக Even though இருக்கிறோம். there are different gifts. வித்தியாசமான வரங்கள் இருந்தாலும் At the same time there's a humility. அதே நேரத்தில் அங்கே ஒரு தாழ்மை I இருக்கிறது. hope there will be there when you break bread. இந்த அப்பம் விற்கும் பொழுது ஒரு தாழ்மையான ஆவி உள்ளத்தில் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Lord, I don't deserve that you should come all the way from heaven to die for me. ஆண்டவர் எனக்கு மரிக்கும்படியாக நீர் பரலோகத்திலிருந்து வருவதற்கு நான் தகுதி இல்லை. I've seen people come to the breaking of bread with such a pride. சில பெருமையோடு கூட அப்பம் விற்கும் ஆராதனைக்கு வருவதை பார்த்திருக்கிறேன். As they deserve something. ஏதோ தாங்கள் எல்லாருக்கும் தகுதியானவர்கள் போல வருகிறார்கள். I've been breaking bread for 57 years. 57 ஆண்டுகளாக நான் அப்பம் விற்றிருக்கிறேன். Even today I come and say, Lord, I don't deserve it one bit. இன்றைக்கும் ஆண்டவரே ஒரு சொட்டு கூட நான் தகுதியில் என்று வருகிறேன். I come without any sense of deserving. It's a gift God's given. ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்ததெல்லாம் உம்முடைய ஈவு வரம். நான் எந்த தகுதியும் இல்லாதவன் ஆண்டவரே. Receive the bread and the cup in humility. தாழ்மையிலே நான் அந்த அப்பத்தையும் ஆண்டவரே ரசத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன். Recognize that I'm not everything. I'm one member in a body. நான் எல்லாவற்றிலும் எல்லாம் அல்ல. நான் இந்த சரீரத்தில் ஒரு அவயவம் ஆண்டவரே. I don't take a bigger chunk of that bread. The same small piece everybody else takes. நான் அந்த ரொட்டி தொட்டிலே பெரிய பகுதி நான் எடுக்க மாட்டேன். எல்லாரும் எடுக்கிறது போல நானும் சிறு அளவு எடுத்துக்கொள்வேன். I remember hearing a story. ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. One church where an elder was very proud and trying to take a lot of importance in the church. ஒரு மூப்பர் சபையிலே பெருமையுள்ளவராக இருந்தார். சபையிலே தனக்கு தான் முக்கியத்துவம் வேண்டும் என்று எண்ணினார். And making everybody else feel small. ஆனா மற்றவங்க எல்லாம் நீங்களா ஒன்றுக்கும் லாய்க்கில்லை என்று சொல்றாங்க. So one smart brother decided to teach him a lesson once. ஆகவே ஒரு புத்திசாலி சகோதரன் இவருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். When they were breaking bread, எல்லாரும் அப்பம் விற்கும் பொழுது the elder brought the bread around. அந்த மூப்பர் அப்பத்தை கொண்டு வருகிறார். He took about 3/4 of the bread and started eating. அவர் அந்த ரொட்டி துண்டிலே முக்கால் பகுதி எடுத்து சாப்பிட ஆரம்பித்து விட்டார். The elder looked at him sternly, couldn't say anything and moved on. முறைத்து பார்த்துவிட்டு அவர் அப்படியே போய்விட்டார். அந்த நேரத்தில் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. After the meeting he said, why you took such a lot? Don't you know there are so many other people here? கூட்டம் முடிந்த உடனே அந்த சகோதரி பார்த்து கேட்டார், எல்லாரும் இருக்கிறான்னு உனக்கு தெரியாதா, ஏன் அவ்வளவு ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டாய்? He said, brother, that's just to teach you, don't become so big in this church. We are all brothers. அவர் சொன்னார், உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதற்காக தான் செய்தேன். நாம் எல்லாரும் சகோதரர்களாக இருக்கிறோம், நீங்கள் மட்டும் பெரியவர்கள் என்று எண்ண வேண்டாம். Don't think one is more important than the other. ஒருவர் மற்றவர்களை காட்டிலும் முக்கியமானவர் என்று எண்ண வேண்டாம். Yeah, that's a good way to learn humility. தாழ்மையை கற்றுக்கொள்வதற்கு இது ஒரு நல்ல வழி.